ஜெனி, ஜோ, என்ன பண்றீங்க? விளையாடிட்டு இருக்கோமா. மனப்பாட வசனம் படிக்கலையா? நீங்க ஒன்னும் சொல்லவே இல்லையே. லூக்கா 11 4வது வசனம் படிங்கம்மா. யாக்கோபு 1:12 படிங்கம்மா. சரிங்கம்மா. ஜோ ஜோ, என்னக்கா கூப்பிட்டியா? வா நம்ம மனப்பாட வசனம் படிக்கலாம். அக்கா என்னக்கா நீ இப்ப போய் மனப்பாட வசனம் படிக்க சொல்றீங்க? எங்களுக்கு பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காத்துருக்காங்கக்கா. கிரிக்கெட் மேட்ச் இருக்குதுக்கா. ஆமாங்க, நான் அங்க போனோம்க்கா நானு. ஜோ, அம்மா மனப்பாட வசனம் படிச்சாதான் நைட்டு சாப்பாடு போடுன்னு சொன்னாங்க. அக்கா என்னக்கா இது இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணக்கூடாதுக்கா. சரிக்கா, நீ வேணா எனக்காக படிச்சு நீ எல்லாத்தையும் சாப்பிடுக்கா. அங்க இன்னைக்கு முக்கியமான மேட்ச் இருக்குக்கா. எனக்கு ஜானு ரூபனு எல்லாம் வந்திருப்பான். என்னதாங்க நம்பி இருக்குது அந்த மேட்ச். நான் தான் ஃபாஸ்ட் போலரு, என்னதான் நம்பி இருக்குது. இப்ப நான் போனா மனப்பாடம் போனா எப்படி மேட்ச் நடக்கும்? அக்கா இல்ல நீயே படிக்கா. சரி சரி போஜோ. சரிக்கா, என் சார்பில் நீயே படிச்சு நீயே சாப்பிட்டுக்கா. நீ படிக்கிற புள்ளக்கா, நீ படிக்கா. லூக்கா 11:4. எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்கள் எங்களிடத்தில் கடன்பட்ட எவையனுக்கும் மன்னிக்கிறோமே. எங்களை சோதனைக்குட்படுத்தாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்கிறார். என்னடா இது, இந்த வசனமே ஒழுங்கா புரியலையே. சரி இதை விட்டுறலாம். அம்மா இன்னொரு வசனம் சொன்னாங்கல்ல, அதை படிக்கலாம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். என்னப்பா இது, இந்த வசனமும் ஒழுங்கா புரியலையே, என்ன பண்றது? சரி அம்மா கிட்டே போய் கேட்போம். அம்மா அம்மா. என்ன ஜெனி? அம்மா, எனக்கு இந்த 2 வசனமும் ஒழுங்காவே புரியலமா, கொஞ்சம் வந்து சொல்லியேன். ஓ வரமா. வசனத்துல என்னமா புரியல? அம்மா, சோதனைனா என்னம்மா? சோதனை இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே இருக்குமா. அப்படியாமா? அப்போ ஏசப்பாக்கு சோதனை வந்திருக்குமா? ஆமாமா, ஏசப்பாக்கும் சோதனை வந்துச்சுமா. ஒரு நாள் பிசாசு ஏசப்பா சோதிக்க வந்தான். அப்ப ஏசப்பா வந்து மலை மேல ஜபிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியாமா? பிசாசு கூடவாமா ஏசப்பா சோதிக்க வந்தான்? சரிமா, சொல்லுமா ப்ளீஸ்மா. சொல்றேம்மா. ஒரு நாள் ஏசப்பா மலை மேல ஜபிச்சிட்டு இருக்கும்போது பிசாசு ஏசப்பா சோதிக்க வந்தான். அது எப்படின்னா, பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே, ஓ ஜீசஸ் இங்கதான் ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா? சரி கிட்ட போயிட்டு ஜீசஸ் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரலாம். ஜீசஸ் என்ன சாத்தானே? ஜீசஸ் நீங்க பாவம் ஜீசஸ், நீங்க 30 நாள் 40 நாள் உபவாசம் இருக்கீங்களே, உங்களுக்கு பசியா இல்ல? உங்களுக்கு சரி உங்களுக்கு பசியா இருந்துச்சுன்னா அந்த கீழே பாருங்களேன், எவ்வளவு கல்லுங்க இருக்குது. எவ்வளவு அழகழகான கல்லுலாம் இருக்குது. நீங்க அதை அப்பமா மாத்தி சாப்பிடலாம்ல ஜீசஸ், நீங்க உங்க பசி போயிடும்ல. சாத்தானே, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இது உனக்கு தெரியாதா? சரி நான் பண்ணது ஜீசஸ் நடக்கலாம்னு பார்த்தா ஒன்றும் முடியலையே. சரி ஜீசஸ நம்ம வேற இடத்துக்கு கூட்டணும். ஜீசஸ் வாங்க, நான் உங்களை ஒரு பெரிய மலைக்கு மேல கூட்டு போறேன். உங்களுக்கு வரீங்களாங்க? வாங்க போலாம். ஜீசஸ் இப்போ எங்க இருக்குன்னு பார்த்து, எங்க இருக்கிற சொல்லுங்க. நீங்க எங்க இருக்கோம்? ஒரு பெரிய மலை மேல இருக்கிறோம் ஜீசஸ். சரி இங்க வந்து பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? அந்த பக்கம்லாம் என்ன தெரியுது?
ஜீசஸ் என்ன ஜீசஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, எவ்வளோ பெரிய இந்த உலகமே தெரிந்து பாருங்க இந்த மலை மேலே. ஆனால் பார்த்தீங்களா, இது எனக்கு இந்த உலகம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க, எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ண வேணாம். எனக்கு என்ன சாஷ்டாகமா விழுந்து பணிச்சுக்கினீங்கன்னா நான் இதில் இங்கே தெரிந்து பார்த்தீங்களா இந்த கண்டுக்கு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் ஜீசஸ். என்ன ஜீசஸ் என்ன ஒன்றும் இல்லை, என்ன சாஷ்டாகமாக பணிச்சுக்கிங்களேன், நான் உங்களுக்கு தரேன் எல்லாத்தையும். பின்னாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை நீ பணிந்து கொண்டு ஒருவருக்கே ஊழியம் செய்வாய் என்று எழுதியிருக்கிறது. இது உனக்கு தெரியாதா? தெரியும் ஜீசஸ், தெரியும். நான் அது ஜீசஸு 40 நாள் உபவாசம் இருந்து டயர்டாக இருப்பார், அவரை மடக்கலான்னு பார்த்தா அவங்க முடியலையே, என்ன பண்ணுறது? சரி, இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ண. ஜீசஸ் வாங்க, நான் உங்களை நல்ல ஒரு பெரிய ஒரு தேவ ஆலயத்துக்கு முன்னாடி மேலே கூட்டிட்டு வாங்க. வாங்க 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 இங்கே வாங்க. ஜீசஸ் பார்த்தீங்களா, நம்ம ஒரு பெரிய தேவாலயத்துக்கு மேலே நிற்கிறோம். சரி, எல்லாம் தான் சொல்கிறாங்கல்ல, உங்களை உங்கள் ஏஞ்சல்ஸ் உங்கள் கூடயே இருப்பாங்க, உங்களை எப்பவுமே பார்த்துப்பாங்கன்னு. சரி, நீங்கள் இந்த ஆலயத்து மேலேருந்து கீழே குதிங்களேன். உங்கள் தூதர்கள் உங்களை அப்படியே கையில் தாங்கின்னு போகிறாங்கன்னா பார்க்கலாம். நீ கீழே குதிங்களேன், உங்கள் ஏஞ்சல்ஸ் தான் நிற்பாங்களே, குதிங்க பார்க்கலாம். சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராதிப்பாயாக என்று எழுதியிருக்கிறது. இது உனக்கு தெரியாதா? ஐயோ, என்ன இந்த ஜீசஸ் 40 நாள் உபவாசமாக இருப்பாரு, டயர்டாக இருப்பாரு, இவர் எப்படியாவது மடக்கலான்னு பார்த்தா முடியலையே. சரி வாங்க, ஏப்பா வானா நம்மளுக்கு எது போயிடலாம், இனிமேல் சோதிக்க முடியாதுப்பா. வாப்பா. ஜெனி, இப்போ புரிஞ்சுச்சாடா உனக்கு? புரிஞ்சுதுமா. இந்த மாதிரி தான் நம்மளுக்கும் சோதனை இருக்கும். ஏசப்பா எப்படி பத்தியா சோதனை ஜெயிச்சாங்க? ஆமாமா. நம்ம கூட ஏசப்பாவோட நாமத்தினாலும் வார்த்தைனாலும் ஏசப்பாவுடைய சோதனை, நமக்கு வர சோதனையெல்லாம் நம்மளால ஜெயிக்க முடியும். சரிங்கம்மா. சரி, நான் போய் சமைச்சிட்டு வரேம்மா. தம்பி எங்க? அவன் விளையாட போயிட்டாமா. சரி, நீ சீக்கிரமா படிச்சிடுமா, நான் போய் சமைச்சிட்டு வரேன். சரிம்மா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறார்கள். வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அப்பா, ரொம்ப டயர்டாக போச்சே. அம்மாடிமா, கிரிக்கெட் மேட்ச் ஆடி டயர்டாக போச்சு. அக்கா என்னக்கா, படிச்சிட்டியாக்கா? மெமரி வாஸ் படிச்சிட்டியாக்கா? படிச்சிட்டியா? நான் படிச்சிட்டேன் ஜோ, நீ தான் ஒன்றும் படிக்கல. சீக்கிரம் வா. இருக்கா இப்போ தான் விளையாட்டு வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். போயிட்டு பொங்கலாம் கழிட்டு படிக்கிறேன், சோம்பலாம் இருக்குக்கா. சீக்கிரம் வா ஜோ, ஆல்ரெடி நீ ரொம்ப லேட் பண்ற. இல்லைக்கா, நான் வந்துடுறேன். சரி, நீ எனக்கு சொல்லி கொடுப்பியாக்கா? நீ எனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ உட்காரு வா. ஜோ, சாப்பாடு சாப்பிட்டியா? இல்லைக்கா, சாப்பிடணுக்கா. ஃபஸ்ட்டு மனப்பாடம் படிச்சிடுறேன். எனக்கு சொல்லி கொடுக்க, எனக்கு சொல்லி கொடுக்க. நான் டக்குன்னு படிச்சிடுறேன்க்கா. சொல்லி தரவா? சரிக்கா. சோதனையை சகிக்கிற மனுஷன். என்னது, எங்கத்தோ பிரியாணி வாசனை அடிக்குது. பக்கத்து வீட்டிலேருந்து, ஜான் வீட்டிலேருந்து பிரியாணி வாசனை அடிக்குது. அக்கா, இப்போ பக்கத்து வீட்டிலேருந்து பிரியாணி வாசனை அடிக்குதுக்கா. சூப்பராக இருக்குக்கா பிரியாணி வாசனை. இங்கே ஃபர்ஸ்ட் கவனி. அக்கா இருக்கா, பாருக்கா, பக்கத்து வீட்டில் ஜான் வீட்டில் பிரியாணி வாசனை அடிக்குது. ஜான் இன்னைக்கு என் கூட மேட்ச் விளையாடாக்கா, ஆனால் ஒரு வார்த்தை சொல்லக்கா. அவனா பார்த்துக்கிறேன். நீ சொல்லுக்கா, நான் படிக்கிறேங்க. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அக்கா அவனை விட மாட்டேங்க நான் இன்னைக்கு இந்த ஜானை இன்னைக்கு என் கூட விளையாடுனா ஒரு வார்த்தை கூட சொல்லுங்க அவன் அவங்க வீட்டில் பிரியாணின்னு. இன்னைக்கு சாயந்தரம் வட்டக்கா அவன் வரட்டும் நான் கேட்காம விட போறேன். நீ சொல்லுங்க. நீ கண்டிப்பா உதவாங்க போற ஜோ, ஒழுங்கா இங்க கவனி. அக்கா சரிக்கா சாரிக்கா நீ சொல்லுங்க என்ன வாசனக்கா? அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. அக்கா என்னக்கா இது பிரியாணி வாசனை நம்ம வீட்டுல அடிக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்துல நம்ம வீட்டுல அடிக்கிற மாதிரி இருப்பா. செம்ம வாசனைக்கா நம்ம வீட்டுல வாக்கா. பொய் சொல்லாத சொல்லுக்கா, எங்கக்கா அந்த வாசனை அடிக்குது? ஜோ அம்மா நம்மளுக்கு தான் செஞ்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீ மனப்பாட வாசனத்தை சொல்லு. ஐயோ பிரியாணியா? ஐயோ சூப்பர்க்கா. அக்கா சொல்லுக்கா. அப்போ மனப்பாட வாசனை படிச்சாதான் சாப்பாடாக்கா அப்படி சொன்னாங்களா ஏதாவது? ஆமா ஜோ. ஐயோ எனக்கு என்ன பண்றது இப்போ? எனக்கு சீக்கிரமா சொல்லி கொடுக்கணும். அப்படி அது படிச்சிடறாங்கக்கா. டயர்டாக வர போறாங்கக்கா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அக்கா நான் பாக்கியவான் சொல்றேன். எனக்கு பாக்கியமே இல்லாத போயிடும் போல. அக்கா ஒரே ஒரு டவுட் தாங்க, அதை மட்டும் கிளியர் பண்ணிடுங்க. நான் மண்பானம் நீ சொல்றது அப்படியே பிடிச்சிடுறேன். அம்மா மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா அது சொல்லுக்கா. எனக்கு எதுவுமே தெரியாது ஜோ. அக்கா என்னக்கா இப்படி சொன்னீங்கன்னா நீ இன்னைக்கு அந்த பக்கம் நான் பாய் கடை பக்கம் வந்த கறிக்கடை அவரு கூட ஒன்றும் சொல்லக்கா. அம்மா இந்த மாதிரி மட்டன் பிரியாணி வாங்கினாங்கன்னு நீங்க பாயை போய் பார்த்து சரிக்கா நீ சொல்லுங்க. நான் கண்டிப்பா அந்த நீ சொல்றது அப்படியே நான் பிடிச்சிக்கிறேன். நம்ம சொல்லுக்கா. சொல்லு. அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் இந்த பிரியாணி வாசனை அடிக்குது. கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஒண்ணு முடியல. அந்த வாசனை என்ன அப்படி அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின. அக்கா ஒரு நிமிஷம் பிரேக். அக்கா ஒரே ஒண்ணுதான்க்கா. அக்கா நான் போயிட்டு கிச்சன்ல போயிட்டு அது சும்மா திறந்து பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா. வாசனை எப்படி இருக்குது என்னக்கா? ஜோ சும்மா விளையாடாது ஜோ. சரிக்கா நீ சொல்லுக்கா. நான் கண்டிப்பா படிச்சிடறேன். சொல்லுக்கா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அக்கா ப்ளீஸ்க்கா நான் போயிட்டு சும்மா அந்த மட்டன் துண்டு வெந்துச்சா மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா. நீ பச்சினே இருக்கா. ஓடி போயிட்டு சும்மா தந்து பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின. ஜோ என்னாச்சு ஜோ? பிரியாணி பாத்திரத்தை திறந்து ஒரு மட்டன் பீஸ் எடுத்து வாயில போட்டுக்கா. அதுக்கு என்ன? அது ரொம்ப சூடா இருந்துச்சுக்கா. வாயில போட்ட வாய் வெந்து போச்சுக்கா. அழுவாத ஜோ. ஐயோ என் வாய பாருக்கா. வாய உள்ள கொப்பளம் வந்துச்சுக்கா. வாய பாருக்கா. ஐயோ ஜோ அழுவாத ஜோ, ப்ளீஸ் ஜோ. அம்மா வந்துட போறாங்க. ஐயோ அம்மா வந்துட போறாங்களா? வாய் சுடுதே. நான் பண்ண போறேன் இப்போ. நான் எப்படி பிரியாணி சாப்பிட போறேன்? அக்கா வாய் ஐயோ வாய். ஜோ ப்ளீஸ் ஜோ, கத்தாத ஜோ. அம்மா வந்துருவாங்க ஜோ. அக்கா நீ சொன்னப்போவே நான் கேட்டிருக்கணும்க்கா. நீ சொன்னதை கேட்காமதாக்கா ஆசைப்பட்டு அந்த பிரியாணி துணி மட்டன் துணி எடுத்து போட்டாக்கா. ஐயோ இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், சொல்ற பேச்ச எங்க நீ கேக்குற? ஆமாக்கா உன் பேச்ச நான் கேட்டிருக்கலாம்க்கா.
இப்ப பாரு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு. ஐயோ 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 அம்மா வர சத்தம் கேக்குது வேற. ஜெனி ஜெனி என்ன ஜோடி சத்தம் கேக்குது? ஐயோ ஜோ, அம்மா வந்துட்டாங்க. போச்சு போச்சு போ. ஐயோ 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 அம்மா. ஜோ எதுக்கு அழுத? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு. ஜோ கத்தறது கிச்சன் வரைக்கும் கேட்டுச்சே. ஜோ கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஜோ. என்னாச்சு ஜோ, ஏன் அழுற? அது வந்துமா ஜோ நம்ம வீட்டில் தானே பிரியாணி செஞ்சிருக்கோம். அவன் ஒரே ஒரு மட்டன் பீஸ் எடுத்து வாயில போட்டுக்கிட்டாமா. தெரியாத போட்டுக்கணுமா? மன்னிச்சிடுமா, சாரிமா. தெரியாத போட்டுக்கணுமா, சாரிமா சாரிமா. ஏன் ஜோ இப்படி பண்ண? உங்களுக்காக தானே நான் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன். ஐயோ வாய் எப்படி சுட்டுடுச்சு பாரு. மாமா மாமா சீக்கிரம் சீக்கிரம் மருந்து போடுமா. வாயெல்லாம் படிக்குது, கொப்பெல்லாம் வந்துச்சு மாமா. சீக்கிரம் அக்கா சொல்லிச்சுமா. நான் தாமா கேட்கல. சரி சரி அழாத, நான் மருந்து போட்டு விடுறேன். கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி நான் போலாம். எனக்கு மருந்து போட்டு விடுறீங்களா? சரி சரிப்பா, நீ அழாத. சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஜெனி உனக்கு புரிஞ்சுச்சா இது எப்படிலாம் பிசாசு நம்மளுக்கு சோதனை கொண்டுட்டு வரான்ட்டு? புரிஞ்சுதுமா. தம்பிய வசனம் படிக்க விடாம பிரியாணி வாசனைய வச்சு அவன் வாயெல்லாம் சுட வச்சுட்டான் பாத்தியா? ஆமாமா, இதான் சோதனையாமா? ஆமாமா. நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஏசப்பாக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வசனத்தை படிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. ஆமாமா, பாவம் தம்பி வாய்தாமா ரொம்ப சுட்டுக்குச்சு. சரி சரி மருந்து போட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். ஜோ இப்ப பரவாயில்லையா உனக்கு? அம்மா இப்போ பரவாயில்லம்மா. நீங்க மருந்து போட்டு விட்டீங்கல்ல, பரவாயில்லம்மா. பயந்தே போயிட்டுமா. நீங்க பிரியாணி சாப்பிட முடியாதுன்னு ரொம்ப பயந்து போயிட்டுமா. சரி சரி அழாத. இந்த ஜோவியும் ஜெனியும் எப்படியாவது பிடிக்கலான்னு பார்த்தா மாட்டவே மாட்டேன்றாங்களே. ஏதாவது பிரியாணி வாசனை ஏதாவது வச்சு பண்ணா மாட்டவே மாட்டேன்றாங்களே இவங்க. என்ன பண்றது இவங்க? ஐயோ எல்லாம் ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. என்ன பண்ண? சரி என்ன பண்ண ஏதோ பார்க்கலாம், என்ன பண்றாங்க பார்க்கலாம். பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா இருக்காப்பா ஜெனி? சாப்பாடு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குமா. நல்லா இருக்குமா பிரியாணி? நல்லா இருக்குமா பிரியாணி? ஆமாமா. இப்ப அப்பா கூட வந்துருவாங்க. ஐயோ எல்லாம் ஃபேமிலியோட வந்து நிக்கிறாங்களா? அம்மாவா அவங்க அப்பா வந்தாருன்னா பயங்கரமா ஆடு தாடி வாங்க மாட்டேன், நான் ஓடிடுறேன்பா. ஐயோ வாப்பா. ஜோ ஜெனி எல்லாரும் என்ன பண்றீங்க? அப்பா அப்பா வந்துட்டீங்களாப்பா? எப்பா இப்பதான் வந்தீங்களாப்பா? ஆமா ஜோ, இப்பதான் வந்தேன். ஆமா, உன் கண்ணெல்லாம் ஏன் கலங்கிருக்கு? அதுவாப்பா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுப்பா. ஒன்றும் இல்லைப்பா, அது தெரியாம அவசரப்பட்டேன். அக்கா எவ்வளோ சொல்லிச்சு, நான் கொஞ்சம் கீழ்படியாம போயிட்டேன்க்கா அப்பா. அதுதான்ப்பா. இப்போ சரியாயிட்டேன்ப்பா. அம்மா மருந்து போட்டாங்க, சரியாயிடுச்சுப்பா. சரி ஓகே ஜோ, நீ சாப்பிடு. தேங்க்யூப்பா. அம்மா நீ சொல்லுங்கம்மா. சரி வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க. சரிம்மா ஓகே. எல்லாருக்கும் வாங்க உட்காருங்க. சாப்பிடலாம். ஃபேமிலியா உட்காந்து சாப்பிடுறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. கொஞ்ச நேரத்துல இந்த சோதனையை நான் மாட்டிக்கிறேன் பாத்தீங்களா? இனிமேல் யாரும் அந்த மாதிரி சோதனை மாட்டாதீங்க. ஓகேவா? ஓகே பாய். சாப்பிடலாம் வாங்க. என்ன சாத்தானே, என் குடும்பத்தை ரொம்ப தான் சோதிக்கிற போல. நீ என்னதான் சோதித்தானா என் குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும்னு எங்க ஏசப்பாக தெரியும். உன்னோட ஆட்டம் திட்டம்லாம் இங்க ஒர்க்கே ஆகாது. இல்ல நானும் ஓடி போயிட்டேன். வாங்க. அப்பா அம்மா வாங்கம்மா, எல்லாம் சாப்பிடலாமா?
ஜோக்கா ஜெனிகா சாப்பிடலாமாக்கா? சாப்பிடலாம். ஓகே ஓகே ஓகே